வணக்கம் கைஸ், வெல்கம் டு அவர் நியூ வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சவுத் ஆக்டர்ஸ் பார்த்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது யோசிப்பீங்க, வாவ் இவன் என்ன ஆக்டிங் பண்ணுறான், வாவ் இவன் என்ன சண்டை போடுறான், வாவ் இவன் என்ன டான்ஸ் ஆடுறான். ஸோ நம்மளோட ஃபஸ்ட் வீடியோ பார்க்கலாமா? ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஸோ நம்ம ஹீரோவை காக்கா கிஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோ இப்போ ஜம்ப் பண்ண போகிறாரு. ஸோ நம்ம ஹீரோ ஜம்ப் பண்ணாங்க, கீழே இருக்கிற பப்ளிக் வந்து பார்த்து சொல்கிறாங்க, ஸோ பாருங்கள் பப்ளிக், அது காக்காவும் இல்லை பிளேனும் இல்லை, அவர் வந்து நம்ம இளைய தளபதி விஜய். நான் உண்மையாக சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்து கங்காரு யோசிக்கும், நான் யாரு நான் யாரு நான் யாருன்னு. ஸோ கைஸ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாமா? இந்த வீடியோ வந்து அதுக்கும் மேலே. ஸோ கைஸ் ஃபஸ்ட் டைம் நானும் இந்த வீடியோ பார்க்கும்போது யோசித்தேன், நிறைய வேறு காக்க மாதிரி துடிக்கிறதுன்னு யோசித்தேன். நான் சாரி, இதை நம்ம ஹீரோவோட டான்ஸிங் ஸ்டைல். ஸோ கைஸ் நம்ம ஹீரோவோட நெக்ஸ்ட் டான்ஸ் பார்க்கலாமா? இதை வீடியோ பார்க்கறதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போவேன். அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர் கால் பிடிச்சிட்டு கேட்பேன், சார் ப்ளீஸ் என்ன கொஞ்சம் மாதிரி டான்ஸ் சொல்லி கொடுங்க சார் ப்ளீஸ். அவர் சொல்லி கொடுக்கலாம் கூட நான் ஸ்ட்ரெயிட்டாக என் வீட்டுக்கு வருவேன். அவரை மாதிரி செல்லை செஞ்சுட்டு அவர் செல்ல முடிய நானும் ஒட்ட கால் தூக்கிற டான்ஸ் ஆடுவேன். ஸோ கேஸ் இந்த ஹீரோவுக்கு நாய்ங்க கூட நல்லா க்ளோஸ் ரிலேஷன்ஷிப். நைட் டைமில் 2 பேரும் ஒன்றா ஒட்டை கால் தூக்கிட்டு பாத்ரூம் போவாங்க. ஸோ கேஸ் நம்ம ஆக்ஷன் சீனை பார்த்தாச்சு, டான்ஸிங் சீனை பார்த்தாச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் சீன் பார்க்க போகிற ஃபைட்டிங். ஏன்னா இந்த சீன் இல்லாமல் மூவியே கிடையாது. ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். என்னடா இது பார்க்கும்போது என் மனசுல ஒரே ஃபீலிங் தான் வருது. நான் உண்மையாக சொல்கிறேன், யார் வந்து எங்கேருந்து வராங்க, என்ன இவங்களை பார்க்கும்போது நான் யோசிக்கிறேன், இவங்க மனுஷங்களா இல்லை மிருகமா? என்ன ஒட்ட கங்காரு மாதிரி ஜம்ப் பண்ணுறான், இன்னொன்று வந்து காக்க வலி மாதிரி பிடிக்கிறான், இன்னொன்று வந்து ஒட்டக்கால் பிடிக்கிற நாய மாதிரி ஒன்று போகிறான், இன்னொன்று வந்து கையால் மாடு மாதிரி எல்லோரும் முட்டிட்டு போகிறான். ஸோ வாட் ஐ ஷுட் டெல்? ஸோ கைஸ் நம்மளோட லாஸ்ட் வீடியோவை பார்க்கலாமா? கைஸ் நம்ம எல்லா சீனாக பார்த்தியாச்சு. இன்னும் ஒன் மெயின் சீன் இருக்குது, அது வந்து ரொமான்ஸ். ஏன்னா அது எல்லாமே மூவியே கிடையாது. நீங்கள் வந்து எல்லா ரொமான்ஸை பார்த்துருப்பீங்க, ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட், மீன்ஸ் அதுக்கும் மேலே. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜெயில் ரொமான்ஸ் சீன்ஸ். இந்த ஜெயில் ரொமான்ஸ் சீன் ஒரு ஆக்டர் வந்து நம்மளோட பெஸ்ட் ஃபேமஸ் ஒட்டக்கால் ஆக்டர். ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். இப்போ நம்ம ஹீரோவோட தாலி கட்டி யோசிக்கிறோம். ஸோ நான் இப்போ தாலி கட்டிட்டேன்னா என்னால் நான் எங்கள் கூட டேட்டிங் போக முடியாது, அப்புறம் என்னால் ஒற்றை கால் தூக்கிட்டு வந்துட்டு போக முடியாது. ஸோ நம்ம ஹீரோ வந்து அது கட்டில் தாலி கட்டிட்டாரு. ஸோ ஃபஸ்ட் திடீர்னு நம்ம ஹீரோக்கு என்ன சென்டரில் கீழே காக்க மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் நம்ம இது மாதிரி மூஞ்சி எப்போ பண்ணுவோன்னா பின்னாடி அதிகமாக ப்ரெஷர் வரும்போது நம்ம மூஞ்சி பண்ணுவோம். கைஸ் நம்ம ஹீரோ வந்து அதை தாலியை காப்பாற்றிட்டாரு கடைசியில். ஸோ இதுக்காக ப்ளீஸ் ஜோராக கை தட்டுங்க. ஸோ கைஸ் இன்னைக்கு அவ்வளோதான். இது வீடியோ நீங்கள் லைக் பண்ணிங்களா? ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் த சேனல். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.